டிசம்பர் மாசம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இருந்தாலும் அந்த காட்டுல இப்பவே குளிர் ரொம்பவும் அதிகமாவே இருந்துச்சு. அதை தாங்க முடியாத பறவைகள் ராத்திரி நேரத்துல தங்களோட வீட்டுல கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பா இருந்தாங்க. சோனா குருவியும் தன்னோட பையன் குக்குவோட அந்த காட்டுலதான் வாழ்ந்து வந்துச்சு. ஆனா பாவம், சோனா குருவியோட வீடு நிறைய இடங்கள்ல உடைஞ்சு போய் ஓட்ட ஓட்டையா இருந்தது. சோனா குருவியோட வீடு இந்த மாதிரி இருந்ததால கதவு ஜன்னல் எல்லாத்தையும் இறுக்கமா மூடி வச்சாலும் செவுத்துல இருந்த ஓட்டைகள் வழியா குளிர்காத்து உள்ள வந்துகிட்டே இருந்தது. பிறகு ராத்திரி ஆச்சு. சோனா குருவியும் குக்குவும் தங்களுடைய இரவு உணவை சாப்பிட்டு தூங்குறதுக்காக படுத்தாங்க. அப்ப குளிர்காத்து ரொம்பவும் வேகமா வீச ஆரம்பிச்சதால குக்குவால தூங்க முடியல. குளிர்காத்தால ரொம்பவும் கஷ்டப்பட்ட குக்கு உடனே எழுந்திரிச்சு உட்கார்ந்தான். அம்மா அம்மா, குளிர்காத்து ரொம்ப அதிகமா வீசுது, என்னால தாங்க முடியல, ரொம்பவும் குளிருது. குக்குவோட குரலை கேட்ட சோனா குருவி எழுந்திரிச்சு உட்கார்ந்தது. குக்குவோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்ட சோனா குருவி குக்கு கிட்ட இப்படி சொல்லுச்சு. குக்கு, என் கிட்ட வா, என்னோட ரெக்கைகளால உன்னை அணைச்சுக்கிறேன். சோனா குருவி இப்படி சொன்ன உடனே அம்மா கிட்ட தாவி போன குக்குவை சோனா குருவி தன்னோட ரெக்கைகளால அணைச்சுக்கிச்சு. அதே சமயம் சோனா குருவி வீட்டுக்கும் பக்கத்துல உள்ள ஒரு மரத்துல கூடு கட்டி இருந்த காலுக்காகவும் குறிக்காகவும் தங்களுடைய வீட்டுல இருந்தாங்க. காலுக்காகத்தோட வீடு இப்பதான் கட்டின புது வீடு. காலுக்காகவும் குறிக்காகவும் அந்த வீட்டுல நிம்மதியா உட்கார்ந்துருந்தாங்க. அந்த வீடு புது வீடுங்கிறதால குளிர்காத்துல பத்தின பயமே அவங்களுக்கு இல்ல. அதனால அவங்க பையன் சக்கு கூட தன்னோட கூட்டுல படுத்து நிம்மதியா தூங்கிட்டு இருந்தான். காலுஜி, வெளியில குளிர்காத்து வீசுதுன்னு நினைக்கிறேன். ஆமா, சோனாக்குருவி வீடு ரொம்ப பழைய வீடாச்சே. அதுவும் அது பையன் குக்குவும் எப்படி இந்த குளிர்ல இந்த வீட்லயே தாக்கு பிடிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் குளிர்காத்து அதிகமாச்சுன்னு வச்சுக்குங்க, சோனாக்குருவியும் குக்குவும் குளிர்ல விரைச்சே செத்துருவாங்க. கோரி, நாம இப்ப புது வீட்டுல இருக்கோங்கிற காரணத்தால அடுத்தவங்கள மட்டமா பேசாத. 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாமளும் அப்படி ஒரு ஓட்ட வீட்டுல தான் இருந்தோம். அது ஞாபகம் இருக்கா இல்லையா? காலுஜி, நீங்க சொன்னதெல்லாம் இறந்த காலம், அதையெல்லாம் அப்பப்ப மறந்துடணும். இப்ப நடக்கிற நிகழ்காலத்தை நினைச்சு பாருங்க, இதுதான் நிரந்தரம். கோரி, இந்த நிகழ்காலமும் நிரந்தரம் கிடையாது. எதிர்காலம்னு ஒன்று இருக்கு. அதுலயும் நாம சந்தோஷமா வாழணும்னா இந்த நிகழ்காலத்துல ஆணவம் இல்லாம ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல் கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாரு யாரு இந்த ராத்திரில வந்து கதவை தட்டுறது? கோரி அக்கா, நான் தான். பக்கத்து வீட்டுல இருக்கிற சோனா குருவி வந்திருக்க. கொஞ்சம் கதவை தரங்க, நான் உள்ள வந்துடுறேன். என்னோட பையன் குக்கு குளிரால ரொம்பவும் கஷ்டப்படுறான். சோனாவோட இந்த குரலை கேட்ட உடனே காலுக்காக கதவை திறந்து விட போச்சு. காலுஜி, நில்லுங்க கொஞ்சம். எங்க போறீங்க இப்ப? கோரி, குக்கு குளிர்ல கஷ்டப்படுறான்னு சோனா சொல்லுதே, உன் காதுல விழலையா? நல்லா விழுந்தது காலுஜி. ஆனா கதவை திறந்து உள்ள விட்டா குக்கு அவங்க அம்மா கிட்ட தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். என்னால அந்த தொல்லையை தாங்க முடியாது. சோனா, என் பையன் ஜக்கு தூங்கிக்கிட்டு இருக்கான். இப்ப நான் கதவை திறந்து அந்த சத்தம் கேட்டு அவன் எழுந்திரிச்சிட்டான்னா மறுபடியும் தூங்க மாட்டான். கோரி அக்கா, பிளீஸ், இன்னைக்கு ராத்திரி ஒரு நாள் மட்டும் உங்க வீட்டுல தங்க இடம் கொடுங்க. நாங்க படுக்க கூட மாட்டோம், ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறோம். கோரி, சோனா பேசுறத கேட்க உனக்கு பாவமா இல்ல? கதவை தான் திறந்து விட. காலுஜி, உங்களுக்கு சோனா குருவி மேல இவ்வளவு அக்கறை இருந்தா நீங்க போய் வெளியில நின்னுக்கோங்க. சோனா குருவியை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறேன். நாளைக்கு காலையில சோனா குருவி வெளியில போனதுக்கு அப்புறம் நீங்க உள்ள வாங்க. கோரிக்காக இப்படி சொன்னதுக்கு காலுக்காக எந்த பதிலும் பேசாம மௌனமா இருந்தது. சோனா, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. தயவு செய்து இந்த ராத்திரி நேரத்துல எங்க தூக்கத்தை கெடுக்காம வேற எங்கேயாவது போயிடு. கோரி இப்படி சொன்னதுக்கு அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாத சோனா குருவி தன் பையன் குக்குவை அழைச்சுக்கிட்டு தன்னோட வீட்டுக்கே பறந்து போச்சு. இப்படி வீட்டுக்கு போன சோனா குருவி அன்னைக்கு ராத்திரி பூரா தன்னோட பையனை அணைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தது. அம்மாவோட அணைப்பில அந்த குழந்தை நிம்மதியா தூங்கிட்டு இருந்தான். மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. பொழுது விடிஞ்ச உடனே சோனா குருவி தன்னோட பையன் குக்குவை கூட்டுக்கிட்டு வீட்டு வாசலுக்கு வந்துச்சு. பிறகு சூரிய வெளிச்சத்துல உட்காந்து குளிர்காய ஆரம்பிச்சாங்க. அம்மா, நேத்து ராத்திரி நீங்க தூங்காம வீழ்த்திருந்து எனக்கு குளிர் தெரியாம பாத்துக்கிட்டீங்க. இன்னைக்கு என்ன பண்றது? குக்கு, இன்னைக்கு ராத்திரிய பத்தி நீ கவலைப்படாத. இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மா காட்டுக்குள்ள போய் மரக்கட்டையில எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா ஓட்டைகளையும் அடைச்சிருவேன். அதுக்கப்புறம் குளிர்காத்து எவ்வளவு வீசினாலும் நம்ம வீட்டுக்குள்ள குளிர் தெரியாது. அம்மா, நமக்கு தேவையான அளவு மரக்கட்டைகள் கிடைக்குமா?
அப்படி சொல்ல முடியாது குக்கு. இருக்கிற மரக்கட்டைகளை எடுத்துட்டு வந்து நமக்கு தேவைக்கு ஏற்ப நாம தான் கட் பண்ணி வைக்கணும். பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு சோனா குருவியும் குக்குவும் காட்டுக்குள்ள மரக்கட்டைகளை எடுக்க பறந்து போனாங்க. இப்படி காட்டுக்குள்ள பறந்து போன இவங்களுக்கு விதவிதமான மரக்கட்டைகள் கிடைச்சது. குக்கு, நம்ம இந்த மரக்கட்டைகள் எல்லாத்தையும் எடுத்துப்போம், வீட்டுக்கு போய் நமக்கு தேவையான வடிவத்துல வெட்டி எடுத்துக்கலாம். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு தனக்கு தேவையான மரக்கட்டைகளை ஒரு கட்டா கட்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து பறந்து வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போன உடனே சோனா குருவி சுத்தியால் எடுத்து மரக்கட்டையில தனக்கு தேவையான வடிவத்துல கட் பண்ண ஆரம்பிச்சது. சோனா குருவி இப்படி மரக்கட்டைகளை கட் பண்ணி போட்ட உடனே குக்கு அதை எடுத்துக்கிட்டு போய் ஓட்டைகள்ல அடைக்க ஆரம்பிச்சான். சோனா குருவியும் குக்குவும் இப்படி வேலை செஞ்சு சீக்கிரமாவே அவங்க வீட்டுல இருந்த எல்லா ஓட்டைகளையும் அடைச்சிட்டாங்க. பிறகு சோனா குருவி வெளியில பறந்து போய் உணவு எடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துச்சு. எடுத்துட்டு வந்த உணவை சோனா குருவியும் குக்குவும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. பிறகு ராத்திரி ஆச்சு. பிறகு சோனா குருவியும் குக்குவும் தங்களுடைய கூட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க குளிர்காத்தோட தொல்லை இல்லாம நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் காலுக்காகவும் கொரிக்காகவும் தங்களோட வீட்டுல உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலுஜி, சோனா குருவி வீட்டை பாத்தீங்களா? சுவர்ல இருந்த எல்லா ஓட்டைகளையும் மரத்துண்டுகளை வச்சு அடைச்சிருச்சு. கோரி, மற்றவங்களை பத்தி பேசுறத விடு. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம காட்டுலயும் பனிமழை பெய்ய போகுதுன்னு கேள்விப்பட்டேன். காலுஜி, பனிமழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா குளிர் இன்னும் அதிகமாயிடுமே. அந்த குளிர்ல நாம எப்படி தாக்கு பிடிச்சு உயிரோட இருக்கிறது? கோரி, இப்பவே போய் காஞ்ச மரக்கட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் சேகரிச்சு வைப்போம். பனிமழை பெய்கிற சமயத்துல அந்த மரக்கட்டைகளை எரிய வச்சு நாம வீடு பூரா சூடாக்கிக்கலாம். பிறகு காலுக்காகவும் கொரிக்காகவும் காஞ்ச மரக்கட்டைகளை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. தங்களுடைய வீட்டுக்கும் பக்கத்துல இருந்த எல்லா காஞ்ச மரங்களையும் வெட்டி கீழே தள்ளினாங்க. பிறகு வெட்டின மரக்கட்டைகளை எல்லாம் தங்களோட வீட்டுக்கு தூக்கிட்டு போய் சேர்த்து வச்சாங்க. கோரி, வர்ற பனிக்காலத்தை போக்குறதுக்கு இந்த விறகுகளே போதுமானது. அப்புறம் இதுக்கு மேல விறகுகளை சேர்த்து வைக்கிற அளவுக்கு நம்ம வீடு வலுவானதும் கிடையாது. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. ஒரு நாள் காலையில காலுக்காக வழக்கம் போல வேலைக்கு பறந்து போச்சு. பிறகு வீட்டுல உட்கார்ந்துருந்த கோரிக்காகவும் நிறைய பறவைகள் மரக்கட்டைகளை எடுத்துட்டு போறத ஜன்னல் வழியா பாத்துச்சு. ஐயையோ, எல்லா பறவைகளும் காஞ்ச மரக்கட்டைகளை தூக்கிக்கிட்டு போறாங்க. இப்படி எல்லா பறவைகளும் எடுத்துக்கிட்டு போனா காட்டுல அப்புறம் காஞ்ச மரக்கட்டைகளே கிடைக்காது. காலுஜி பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம மரக்கட்டைகளை சேகரிக்காம இருந்தா பனிமழை பெய்யறப்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்படி யோசிச்ச கோரிக்காகவும் மறுபடியும் மரக்கட்டைகளை எடுக்க பறந்து போச்சு. இப்படி போன கோரிக்காகவும் பேராசையால இன்னும் நிறைய மரக்கட்டைகளை கொண்டு வந்து வீட்டுல சேர்த்து வச்சது. அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்த காலுக்காகவும் அங்கிருந்து நிறைய மரக்கட்டைகளை பார்த்துட்டு கோபமாயிடுச்சு. கோரி, இவ்வளவு மரக்கட்டைகளை உன்னை யார் கொண்டு வந்து சேர்த்து வைக்க சொன்னது? நாம கட்டி இருக்கிற வீட்டுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அந்த கெப்பாசிட்டியையும் தாண்டி எடை அதிகமாச்சுன்னா இந்த வீடு இடிஞ்சு கீழே விழுந்துரும். காலுஜி, இந்த வீடு இடிஞ்சு கீழே விழணும்னா நான் மரக்கட்டைகளை கொண்டு வந்து வச்சேனே அப்பவே விழுந்திருக்கணும். கவலைப்படாம சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க. நம்ம வீட்டுக்கு ஒன்னும் ஆகாது. இப்படி சொன்ன கோரிக்காகவும் காலுக்காகத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்து வச்சது. இப்பயெல்லாம் சோனா குருவியும் கொக்குவும் தங்களோட வீட்டுல நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. குளிர் காத்து உள்ள வருதுங்கிற பேச்சுக்கு இடம் இல்ல. காலுக்காகவும் வீட்லயும் எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு வேகமா காத்தடிச்சது. கோரிக்காகவும் வீட்டுல மரக்கட்டைகள் அதிகமா இருந்ததால அந்த எடையை தாங்க முடியாத அவங்க வீடு இடிஞ்சு அப்படியே கீழே விழுந்துடுச்சு. காலுக்காகவும் கோரிக்காகவும் ஜக்கு இவங்க 3 பேருமே உயிர் தப்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் வீசுற குளிர்காத்துல இருந்து இவங்க தப்பிக்க முடியல. பாவம் காலுக்காகவும் கோரிக்காகவும் ஜக்குவை தூக்கிட்டு ஒரு மரத்தடியில வந்து நின்னாங்க. காலுஜி, பனிமழை பெய்யுதோ இல்லையோ, ஆனா அந்த சமயத்துக்காக நம்ம சேர்த்து வச்ச மரக்கட்டைகள் நம்ம வீட்டையே இடிச்சு கீழே தள்ளிடுச்சு. கோரி, நிறைய மரக்கட்டைகளை சேகரித்து வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் நான் சொல்கிறது எதையுமே காதில் வாங்கறதில்ல. அம்மா, அப்பா, நீங்க 2 பேரும் அப்புறமா சண்டை போட்டுக்கோங்க. என்னால குளிர் தாங்க முடியல. முதல்ல இதுக்கு ஏதாவது செய்யுங்க. கோரி, ஜக்குவை என்கிட்ட கொடு. நான் உன்னை தூக்கிக்கிட்டு சோனா குருவி வீட்டுக்கு போய் இன்னைக்கு ராத்திரி அங்கே தங்கறதுக்கு இடம் கேட்க போறேன். காலுஜி, இந்த குளிர்ல என்ன மட்டும் விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? சோனா குருவி குழந்தைய தூக்கிக்கிட்டு குளிர் தாங்க முடியலன்னு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்னப்ப எந்த மனசோட நீ இடம் இல்லைன்னு சொன்னியோ அதே மனசு இப்ப என்கிட்ட வந்துருச்சு.
இப்படி சொன்ன காலுக்காகவும் பிறகு ஜக்குவை தூக்கிட்டு சோனா குருவி வீட்டுக்கு பறந்து போச்சு. காலண்ணா, ஏன் ஜக்குவை தூக்கிட்டு வெளியில நிக்கிறீங்க? உள்ள வாங்க. இல்லை சோனா, நான் வரல. நீ ஜக்குவை மட்டும் உன்னோட வீட்டில் வச்சுக்க. கோரி எங்க குளிரில் நிற்கும் போது நான் மட்டும் இங்கே இருக்கிறது சரியா இருக்காது. நானும் கோரி கூடவே அங்கே போய் நின்னுக்கிறேன். காலண்ணா, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க ஜக்குவை தூக்கிட்டு உள்ள போங்க. நான் போய் கோரி அக்காவை அழைச்சிட்டு வரேன். சோனா குருவி இப்படி சொல்ல பிறகு காலுக்காகம் ஜக்குவை தூக்கிட்டு சோனா குருவி வீட்டுக்குள்ள போச்சு. பிறகு கொஞ்ச நேரத்துல எல்லாம் சோனா குருவியும் கோரிக்காகவும் அங்க வந்தாங்க. சோனா, என்னை மன்னிச்சிடு சோனா. வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரியே போகணும்னு நினைச்சு ரொம்ப திமிரா இருந்துட்டேன். இன்னைக்கு இப்படி இருக்கிற வாழ்க்கை நாளைக்கு எப்படி வேணாலும் தலைக்கீழா மாறுங்கிறத நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் எந்த நிலைமைக்கு போனாலும் தலக்கணம் பிடிச்சோ திமிராவோ யாருக்கும் உதவி செய்யாமலோ இருக்கவே மாட்டேன். பிறகு அன்னைக்கு ராத்திரி காலுக்காகவும் கோரிக்காகவும் ஜக்கு இவங்க 3 பேரும் சோனா குருவி வீட்டுல படுத்து நிம்மதியா தூங்கினாங்க. இந்த நேரம் வியூவர்ஸ்க்கான நேரம். ஹாய் வேத கைலாஷ், ஹாய் யோகலட்சுமி, ஹாய் அரவிந்த் உலகநாதன், ஹாய் அனிஷா, ஹாய் அஜய். பிரக்யஸ்ரீக்கு அவங்க அத்தை ராதா பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஹாய் ஜெகந்த், பிரித்திஷ் ஹாப்பி பர்த்டே டு யூ. ஹாய் ஜெசிகா நிலானி, ஹாய் ஜெனியல் பெஸ்டியன், ஹாய் நாகராஜ், ஹாய் நதியா, ஹாய் மான்சி, ஹாய் ஸ்டெல்லா, ஹாய் சோனியா, ஹாய் மீனா, ஹாய் ஜஃப்ரின், ஹாய் ஷாலினி, ஹாய் ரக்ஷன், ஹாய் கிஷானி, ஹாய் மோகன பிரியா, ஹாய் பவ்யா மோகன், ஹாய் ஜஸ்ரா ஆதித், ஹாய் சங்கீதா பிரியா, ஹாய் பாலா, ஹாய் ஜகப், ஹாய் பரதா, ஹாய் சன்மிதா, ஹாய் கஸ்தூரி பாட்டி, ஹாய் சாசி முகிலா, ஹாய் விஜிஸ், ஹாய் அதிரித் விஜய், ஹாய் ஐரின் ஜிலா, ஹாய் அஜாஸ் ஐரின் ஜிலா, ஹாய் பூமிகா, ஹாய் தீப சஞ்சய், ஹாய் ஆஷினி, ஹாய் இக்துஷன், ஹாய் ஆண்டனி குரூஸ், ஹாய் சகாரா யாஸ்மின், ஹாய் செல்வம், ஹாய் சசிகலா, ஹாய் மகிழன், ஹாய் ஷபினா, ஹாய் யாலினா, ஹாய் ஜான்சி, ஹாய் நவீன் சாரு, ஹாய் ஜனா, ஹாய் விஜி, ஹாய் சதீஷ், ஹாய் விஜிஸ், ஹாய் லலிதா, ஹாய் சுகன்யா, ஹாய் விஷால், ஹாய் வினீஷ், ஹாய் சங்கீதா, ஹாய் சிவபூவரசன், ஹாய் ரூபி,